ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்கே கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல நன்மைகளை கொண்ட பிரண்டை துவையல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது ஞாபக சக்தி, செரிமானம், கைகால் வலி, எலும்புக்கு நல்ல வலு கொடுக்கக்கூடியது. நம்ம இந்த பிரண்டையை சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு அதை பொடிசாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நாரை எடுத்துட்டு அதை இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் அரிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு உளுந்து கொஞ்சம், வத்தல் கொஞ்சம் அதே எண்ணெயில் எல்லாம் பிரண்டைக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. இதையும் வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிடுவோம். தேங்காய் கொஞ்சம், இஞ்சி கொஞ்சம், வெள்ளைப்பூடு ஒரு 7-8 வெள்ளைப்பூடு, வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயம், புளி கொஞ்சம். இதையும் நல்லா கொஞ்சம் ஒரு பொன்னிறமாக வதங்கி வர தட்டிக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த பிரண்டையை நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கையில் எண்ணெயை விட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா நாரை எடுத்தோம்னா அது நல்லா அரிப்பு இல்லாமல் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரியே சுத்தம் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி, உப்பு கொஞ்சம் போட்டு இப்போ நம்ம துவையலை நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஆர்கே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.